ஜெனரல் பிபின் ராவத் என்ற ஹெலிகாப்டரினுடைய சிறப்பு அம்சங்களையும் அது உண்மையிலேயே நடந்ததையும் கேளுங்க. எந்த தட்பவெப்பத்திலும் பறக்கக்கூடியது. விபத்து நடந்தது பனிமூட்டம் அதிகமாக இருந்தனால கூட இருக்கலாம். பைலட்டால இரவுல கூட துல்லியமா பாதையை பார்க்க முடியும். பனிமூட்டம் அதிகமாக இருந்தனால பைலட்டுக்கு பாதை தெரியல. பைலட் இல்லாம கூட இதால பறக்க முடியும். 3 பைலட்டுகள் இருந்துமே இந்த விபத்து உள்ளாயிருச்சு. விமானத்தை சுத்தி கவசம் இருக்கிறனால விபத்துக்குள்ளானாலுமே உயிர் பிழைக்கிற வாய்ப்பு அதிகம். விமானத்துல இருந்த 13 பேர் இறந்துட்டாங்க. ஒரு நபர் மட்டும் உயிருக்கு போராடிட்டு இருக்காரு. எரிபொருள் டேங்க் வெடித்தாலும் எரியாதபடி தயாரிக்கப்பட்டிருக்கு. எரிபொருள் டேங்க் வெடித்தனால தீயை கட்டுப்படுத்த முடியல. தீ விபத்து ஏற்பட்டால் அணைக்கும் கருவிகள் பொருத்தப்பட்டுள்ளன. 1.5 மணி நேரம் தொடர்ந்து நெருப்பு எரிஞ்சனாலேயே யாரையுமே காப்பாற்ற முடியல. இந்த சிறப்பு அம்சங்கள் கொண்ட விமானத்தினுடைய விலை 145 கோடி.